iKey நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே நான் சொல்ல போகிற பேடை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பேடை தான் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் இந்த பேடை வீட்டில் வளர்த்துட்டும் இருப்பீங்க. எஸ், இன்னைக்கு கனூர் பேடை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த கனூர் பேடை எப்படி வாங்குறது, ப்ரீடிங்க்கு வாங்கணும்னா எப்படி வாங்குறது, வளர்க்குறதுக்கு வாங்கணும்னா எப்படி வாங்குறது, கனூர் பேட்ஸுக்கு வரக்கூடிய டிசீஸ்லேருந்து எப்படி காப்பாற்றுறது, எப்படி ஹெக் ஹேச்சிங் பண்ணுறது அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கனூர் பேட்ஸோட ஆரிஜின் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா சவுத் அமெரிக்காலேருந்து வராங்க. அதுவும் இல்லாமல் 30 சென்டிமீட்டர் அளவுக்கு வளரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது தான் இந்த கனூர் பேட்ஸு. அதுவும் இல்லாமல் இன்ச் வைஸ் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 12 இன்ச்சஸ் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த கனூர் பேட்ஸோட வெயிட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 110 கிராம் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 15லிருந்து 30 வருஷம் வரைக்கும் வாழக்கூடிய தன்மை கொண்டது இந்த பறவை. இந்த கனூர் பேட்ஸை நிறைய பேர் ப்ரீடிங்க்கு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஏன்னா அது ரேட் ஓரளவுக்கு கூட அப்படின்றதுனால நிறைய பேர் ப்ரீடிங் வச்சு இதை பிஸ்னஸாக பண்ணலாமே அப்படின்னு ஆசைப்படுவீங்க. நீங்கள் ப்ரீடிங்காக தான் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க வேண்டிய சைஸ் பார்த்தீங்கன்னா செமி அடல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. செமி அடல்ட்டாக நீங்கள் வாங்கினா தான் உங்களால் டக்குன்னு ப்ரீடிங் எடுத்து அதை ஒரு சேல் அளவுக்கு கொண்டு போக முடியும். நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரே பேரண்ட்ஸோட குழந்தைகள், அதாவது ஒரே பேரண்ட்ஸுக்கு பிறந்த சிக்கை நீங்கள் எடுத்து அதை ப்ரீடிங் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட சில சட்ட சிக்கல்கள், நிறையா ப்ராப்ளம்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரீடிங் பண்ணிங்க அப்படின்னா வேறு வேறு பேரண்ட்ஸ்லேருந்து வந்த சிக்ஸை நீங்கள் ப்ரீட் பண்ணுங்கள். ஒருவேளை இல்லைங்க நான் வளர்க்குறதுக்கு தாங்க கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் தாராளமாக ஒரே ப்ரீடு, ஒரே பேரண்ட்ஸுக்கு பிறந்த நீங்கள் குட்டிகளை குஞ்சுகளை நீங்கள் வாங்கி வளர்த்துக்கலாம். நீங்கள் வாங்க போகிற பேடோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக பேடு மட்டும் கிடையாது, நீங்கள் டாகாக இருக்கலாம், என்ன பெட்ஸ் வாங்கினாலும் அதோட பேரண்ட்ஸ் எப்படி இருக்குது, என்ன கலரில் இருக்குது, என்ன ஹைட்டில் இருக்குது, என்ன வெயிட்டில் வரும், ஸோ இது இப்படிலாம் இருக்குமா அப்படின்றத நீங்கள் பார்த்து வாங்கினா மட்டும்தான் உங்களால் உங்களோட பேடோட வருங்காலத்தில் இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்போடு நீங்கள் வாங்க முடியும். ஒருவேளை யாரும் அவங்களோட பேரண்ட்ஸை காட்ட தயங்குனாங்க, இல்லை அவங்க காட்டவே இல்லை அப்படின்னா கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாகவே வாங்கிக்கோங்க. ஏன்னா மிக்ஸ் பிரீடிங் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. சரி, இப்போ கனூர் பேட்ஸை எப்படி வாங்குறது அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே எந்த பேட்ஸாக இருந்தாலும் நீங்கள் இப்போ ஒரு கடையில் இருக்கிறீங்க, அந்த கூண்டுகளில் இருக்கிற பறவைகளில் ரொம்ப பிரிஸ்காக இருக்கும் பார்த்தீங்களா. ரொம்ப பிரிஸ்குன்றதை விட ரொம்ப சோர்ந்து இருக்கிற எந்த ஒரு பறவையும் எடுத்துடாதீங்க. ஒருவேளை சோர்ந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி டிசீஸ் தாக்கி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பேட்ஸோட கண்ணில் ஏதாவது ஸ்வெல்லிங், ஏதாவது ஸ்வெட்டிங் மாதிரி இருக்கா, அது கண் ஓப்பனாக இருக்கா, க்ளோஸாக இருக்கா அப்படின்றத நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் பேடோட வெண்டில் ஏதாவது ட்ராப்பிங் இருக்கா அப்படின்றதையும் நல்லா நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன 3 விஷயங்கள் ரொம்ப சாதாரணமாகவே இருந்தாலும் இதுதான் ரொம்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லணும். சரி, என்னோட பேர்ட்ஸுக்கு நான் என்னெல்லாம் ஃபீட் பண்ணுறது, முக்கியமாக கனூர் பேர்ட்ஸுக்கு என்னெல்லாம் ஃபீட் பண்ணலாம் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக அந்த லவ் பேர்ட்ஸ்க்கெலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, திணை, அப்புறம் சூரியகாந்தி விதை, அப்புறம் பாதாம், பூசணி விதை, மலாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் கோதுமை, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதிகமாக உங்களோட பேர்ட்ஸோட க்ரோத் நல்லா இருக்கும், ஹெல்த்தும் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி இன்னும் சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா சோளம், குக்கும்பர், பழுத்த மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா. ஆரம்ப காலங்களில் இருந்து மிளகாய் அப்படின்னாலே கிளிக்கு பறவைக்கு போடுவாங்க, அதுவும் பழுத்த மிளகாயை. ஸோ அப்புறம் முட்டைக்கோஸ் நீங்கள் போடலாம், பீட்ரூட், பம்கின், கார்ன், பீன்ஸ், வெண்டைக்காய், தேங்காய் தண்ணின்னு இந்த மாதிரி இயற்கையான விஷயங்களை கொடுத்தோம் அப்படின்னா உங்கள் பேர்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பழ வகைகளில் என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்ற, அதாவது மனிதர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய, நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பழ வகைகளை நம்ம எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு பப்பாளி, மாதுளை, கொய்யா, வாட்டர்மெலான், மேங்கோ, ஆப்பிள், பேரிக்காய், முலாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் அப்படின்னு என்ன பழங்கள் வேணால் கொடுக்கலாம். இதில் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பழங்கள் கொடுத்தாலும் அதை ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அதை கொடுக்கவே கூடாது. ஏன்னா நமக்கே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது ரொம்ப கெடுதின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன பயிர் வகைகளையும் பழ வகைகளையும் அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் பேட் சூப்பர் ஹெல்த்தியாக வரும் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு உங்களோட பேடு எந்த டிசீஸும் வராமல் சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட பேட் இருக்கிற கூண்டை வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் க்ளீன் பண்ணியே ஆகணும். என்னதான் நீங்கள் என்ன ஃபுட்டு போட்டு உங்கள் பேடை ஹெல்த்தியாக வச்சுருந்தாலும் கொஞ்சம் கூட சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு டிசீஸும் ஈஸியாக அஃபெக்ட் பண்ணிடும் உங்களோட பேடை. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பேடு மேலா ஃபீமேலா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது, முக்கியமாக கனூர் பேடு எது மேல் ஃபீமேல் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட பேடை அதிகமாக தனிமையில் வச்சுருங்க.
இப்போ நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற இடங்கள் தவிர்த்து எங்கேயாவது ஒரு சில இடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, மாடியில் ஒரு சில இடங்கள் நம்ம வந்து எப்போயுமே போக மாட்டோம், எப்போயாவது மார்னிங் ஈவினிங் அந்த மாதிரி டைம் தான் போவோம். ஸோ அந்த இடங்களை வச்சுக்கோங்க. இல்லை வீட்டுக்குள்ளே ஏதாவது தனிமையான இடத்துல வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கூண்டோட ஃப்ரண்ட் சைடு மட்டுமே தெரிகிற மாதிரியே வச்சுக்கோங்க. மற்ற எல்லா சைடுமே இந்த சாக்கு பையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அடைச்சிட்டிங்கனாலும் ஓகேவாக தான் இருக்கும். உங்கள் பேடு வந்து எப்படி ஜோடி சேர்ந்துருச்சா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேல் பேடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபீமேலுக்கு ஃபீடிங் பண்ணும். அப்புறமா ஒரு வித்தியாசமான சவுண்டுகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ப்ரீடான 7லேருந்து 10 நாட்களுக்குள்ளே முட்டை வந்து வர ஆரம்பிச்சிடும். 23லேருந்து 27 நாளுக்குள்ளே இன்குபேஷன்லேயே இருக்கும். இதில் என்னென்னா மேல் ஃபீமேல் ரெண்டுமே தான் இன்குபேட் பண்ணும் அப்படின்றது இந்த பேடில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். முட்டையிலேருந்து சிக்கு பொறிச்ச ஒரு 10 நாளே கண்ணு திறந்துரும் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 7லேருந்து 8 வாரத்துக்குள்ள அந்த சிக்கு வெளியே வந்துடும். ஆனால் ஃபுல் கலர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாவது ஆகும் சொல்லணும். இப்போ வந்து மேல் ஃபீமேல் பேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதோட ரியல் கலரு அப்படியே பார்க்குறதுக்கு சூப்பராக பெருசாக வர்றதுக்கு 8 மாதமாவது ஆகும் அப்படின்றது கன்ஃபார்மு. இன்னும் சிலர் ஒரு கேள்வி கேட்பாங்க, நான் என்ன பண்ணாலும் நான் வளர்க்குற பேர்டு வந்து பார்த்தீங்களா எக்கு ஹேச்சிங் ஆனாலும் முட்டை பொறிக்கவே மாட்டேதுங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா, நீங்கள் இருக்கிற இடத்துல ஈரப்பதம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா ஈரப்பதம் கொஞ்சம் வேணும் இந்த மாதிரி பேர்ட்ஸுக்கு. அப்புறம் ஃபுட்டு நீங்கள் ஹெல்த்தியாக கொடுக்குறீங்களா, இப்போ நான் கொடுத்ததில் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு 1 2 3 நீங்கள் கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக வந்து முட்டை பொறிச்சிருக்கும். இன்னொன்று நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டியது, அதாவது சத்து மாத்திரைன்னு சொல்லுவாங்க, ஜின்கோவிட் அப்படின்ற ஒரு டேப்லெட் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட பேர்டு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது வந்து ரொம்ப எடுத்துடக்கூடாது, ரொம்ப அளவாக தான் கொடுக்கணும். இப்போ ஒரு ஹாஃப் டேப்லெட் போட்டு நீங்கள் தண்ணியில் கலந்து வச்சிட்டிங்கன்னா எல்லா பேர்டுமே சாப்பிட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பேர்ட்ஸ் எல்லாமே நிறையா சிக்கு பொறிச்சு உங்கள் கூண்டு ஃபுல்லாமே சன்கனூர் பேர்ட்ஸாக அப்படியே ஜொலிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த விவரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த பேர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வேறு பெட்ஸ் பற்றி எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முடிஞ்சால் இல்லை கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோவை அதுக்காக மேக் பண்ணிடலாம். இல்லைனா கமெண்ட்லேயே ஈஸியானதாக இருந்தால் கமெண்ட்லேயே நாங்கள் கமெண்ட் பண்ணிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.